ஹாய் விவேஸ், இது உங்கள் ஜான்சி சமையல். இன்றைக்கி வந்து வாழைப்பூ வச்சு நம்ம வடை தான் செய்ய போகிறோம். நான் மார்க்கெட் போனேன், ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, நல்ல பெரிய பூவாக இருந்தது. நான் வாங்கிட்டு வந்தேன். சரி வடை செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, வடை செஞ்சு நான் வடை செய்யலான்னு எனக்கு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வாங்க வடை செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு சேரும். வாங்க இப்போ இதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்த்துடலாம். வாழைப்பூ வந்து நல்ல ஒரு பெரிய பூ, இவ்வளோ தான் ஆச்சு. எனக்கு அந்த தொப்புள் கொடி சொல்லுவாங்கள்ல, அந்த இதுவெல்லாம் எடுத்து நரம்பு இங்கே வந்து அந்த ஒரு தொப்புள் மாதிரி ஒன்று இருக்கும், ரப்பர் மாதிரி இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணி நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அரைக்க தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். கடலப்பருப்பு வந்து ஒரு 1/4 கிலோ கடலப்பருப்பு நல்லா ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். அப்படி அழுத்துனா நல்லா அழுந்துது, உடையுது பாருங்கள். நான் நல்லா ஊற வச்சுருக்கேன். இது கூட வந்து என்னென்னா அரைக்க போட போகிறேன்னு பார்த்துடலாம். நல்லா ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். 2 காஞ்ச மிளகாய் நல்லா பிட்டுக்குங்க. நம்ம வந்து அந்த இதுவில் வந்து நம்ம வடை சுடும் போது பச்சை மிளகாவும் எடுத்து வச்சுருக்கோம், அதுவும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது 3 வந்து நம்ம கொரகொரப்பாக அரைக்க போகிறோம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணும். இப்போ நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பூவையும் நல்லா கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. தண்ணியே ஒரு ட்ராப் கூட விடலை. இந்த அளவுக்கு அரைச்சிக்குங்க போதும். இப்போ வந்து இது கூட என்னென்ன சேர்க்குறதுன்னு நம்ம பார்த்துடலாம். நான் வாழைப்பூ வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப சேர்த்துக்குவோன்னா ஒரு வெங்காயம் சேர்த்துக்குங்க போதும், அளவு அவ்வளோதான். ஒரு வெங்காயத்துக்கு மேலே வேறு சேர்க்காதீங்க. இப்போ வந்து இதெல்லாம் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி வந்து நல்லா ஒரு துண்டு அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதே போல் பூண்டு நல்லா ஒரு பெரிய பூண்டு நல்லா தட்டி எடுத்துட்டுருக்கேன். இதை நல்லா இப்படி பிசைஞ்சு விடுங்க. அதே போல் கொத்தமல்லியும் நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி அதில் 2 பச்சை மிளகா காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ வந்து இது தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் ஒரு செகண்ட் வந்து சின்ன சின்ன பவுல் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து தட்டி போடுறதுக்கு நல்லா கரெக்டாக டக்கு டக்குன்னு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு செகண்ட் வந்து நம்ம உருட்டி வச்சுக்கலாம். நான் பாருங்கள், இது எல்லாம் நம்ம உருட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கையில் தண்ணி தொட்டுட்டு நம்ம தட்டி போடலாம். வாங்க இப்போ பொரிச்சு எடுக்கலாம். நான் ஆல்ரெடி எண்ணெய் வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கையில் தண்ணி தொட்டு இந்த மாதிரி தட்டி போடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டினா போதும். இதே போல் எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் திருப்பி விடும்போது நான் காட்டுறேன். இப்போ வந்து மறுபக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், கோல்டன் கலர் மாறுது. இது ஒரு டைம் இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டு அப்புறம் அடுத்த டைப்புக்கு அதை திருப்பி விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். பபிள்ஸ் வந்து ஸ்டாப் ஆகும், அப்போ வந்து நம்ம இது ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். பாருங்கள், கலர் நல்லா மாறிட்டு வருது பாருங்கள். இது போல் நல்லா மாறி வரணும். வெங்காயம் வந்து நிறைய போடாதீங்க, இது வாழைப்பூ வடைன்றதால ஒரு வெங்காயம் சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ ஒரு ஈடு எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு ஈடுக்கு வந்து நம்ம தட்டி போட்டுக்கலாம். நல்லா தண்ணி விடாமல் ஆட்டினோம்னா இந்த மாதிரி நல்லா கெட்டி பதத்துக்கு நல்லாயிருக்கும். சாப்பிடவும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இது நல்லா ஊற வச்சாலே போதும், அதுக்கு மேலே ஒரு ட்ராப் தண்ணி விட தேவையில்ல. ஏன்னா நம்ம வெங்காயம்லாம் சேர்க்கறதால கொஞ்சம் ஈரத்தன்மை கொடுக்கும். அதிலே இது வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, நல்லா வாசமாக இருக்குது. வாழைப்பூ வந்து அரைக்க தேவையில்லை, நம்ம கடலப்பருப்பு மட்டும் அரைச்சா போதும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த முறுமுறுன்னு சவுண்டு கேட்க பாருங்க, சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போது
இப்போ நம்ம கேஸை வந்து ஹை பண்ணிக்கலாம். நான் இவ்வளோ நாள் ஸ்லோவில் வச்சுருந்தேன். நம்ம தட்டி ஒன்றே போல் வரணும்ல, அதனால் தட்டி போடுற வரைக்கும் ஸ்லோவில் வச்சுருந்தேன். இப்போ ஹை பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். அப்புறம் திருப்பும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்தாச்சு. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்க சாப்பிடலாம். சுவையான வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ முறுமுறுப்பாக, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. முறுமுறுன்னு ரொம்ப வாசமாக இருக்குது. நான்வெஜ் சாப்பிடாதவங்க இதை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறையாச்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.